டு எஸ்கே பேர்ட்ஸ் என்னென்ன பார்க்க போகிறோம். பேர்ட்ஸ்க்கு வந்து ப்ரீடிங் ஃபுட்ஸ் வந்து என்னென்ன வைக்கலான்னு பார்க்க போகிறோம். வெறும் 5 ஃபுட் வச்சா போதும். பேர்ட்ஸ் ப்ரீட் ஆகாத பேர்ட்ஸ் கூட ப்ரீட் ஆன சிக் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். முதல்ல வந்து ஸ்ப்ரவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், பச்சை பயிறு, கோதுமை, கம்பு இதுக்கு நைட்டு கொஞ்சோண்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுன்னா அது ஒரு பேருக்கு வந்து ஒரு ஸ்பூன்ற கணக்கில் ஊற வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன்ஸ் வந்து சாப்பிடும் போது நிறைய பேர்ட்ஸ் வந்து காலையில் வந்து ஒன்று ப்ரீட் ஆகிடும். அதை பார்த்து எல்லாமே ஈஸியாக ப்ரீட் ஆகிடும். க்ரீன்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் வைக்கணும். 3rd டே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நாளைக்கு கொண்டு வைங்க. மெயினாக வந்து கூண்டில் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் ஃபிஷ் போன் இருக்கணும். கட்டில் ஃபிஷ் போன் தான் ப்ரீடிங்க்கு ரொம்ப மெயின். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 3rd டே வந்து வெஜிடபிள்ஸ்க்குன்னு ஒதுக்கிவிடுங்க. வெஜிடபிள்ஸ் வந்து கேரட், பீட்ரூட், வெண்டைக்காய் இது மூணுத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டே 4 வந்து இது ஸ்வீட் கார்னும் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வச்சுருங்க. அதை கூட விரும்பி சாப்பிடும். ப்ரீட் ஆனாலும் நல்ல சிக்ஸ் வந்து ஹெல்த்தியாகவே இருக்கிறதுல வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து பெஸ்ட்டு ப்ரீடிங் ஃபுட்ஸ். இதை வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி வைங்க. கண்டிப்பாக பேர்ட்ஸ் ப்ரீட் ஆகும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.